ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல் கியூட் vlogs கவி. இன்றைக்கி நம்ம பார்த்திங்கன்னா இது வரைக்கும் போடாத ஒரு vlog தாங்க இன்றைக்கி நம்ம வீடியோவில் காட்ட போகிறோம். இது ஒரு டிஃப்ரெண்ட்டான வீடியோ. அது என்னென்னா, எப்போவுமே நம்ம ஒரு மெட்ரோபாலிட்டன் சிட்டி, ரொம்ப ஒரு டெவலப்டு சிட்டி, பில்டிங்ஸ் அது இதுன்னு ரொம்ப ஒரு பீச், அதாவது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஒரு பழகின பிளேஸஸே பார்த்துட்டு இன்றைக்கி நம்ம கொஞ்சம் வித்தியாசமாக ஒரு அக்ரிகல்ச்சர், ஒரு விவசாயம், ஒரு ஃபார்மிங் லேண்டு, பண்ணைகள் இதெல்லாம் இருந்தால் எப்படி இருக்கும், ஒரு அறுவடை பண்ணி ஒரு பழத்தோட்டம், ஒரு காய்கறி தோட்டம்லாம் பார்க்கும்போது நம்ம இந்தியாவில் இருக்க மாதிரி ஒரு ஃபீல் வரும் பார்த்திங்களா. அந்த மாதிரி ஒரு லொக்கேஷனுக்கு தான் இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஆல்மோஸ்ட் இப்போ நம்ம கிட்டத்தட்ட அந்த இடத்துக்கு இப்போ நம்ம வந்து நெருங்கி வந்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லெஃப்ட் எடுத்தாலே உங்களுக்கு இப்போ பார்க்கிங்கே இப்போ கிட்ட வந்துடுச்சு. இன்னும் எந்த இடம்ன்றது வந்து கொஞ்சம் சஸ்பென்ஸாக இருக்கா, இப்போ நான் சொல்லிடுறேன். இப்போ நம்ம போக போகிறதுங்கன்னா அண்டர்வுட் ஃபேமிலி ஃபார்ம்ஸ், அங்கே தாங்க போக போகிறோம். இது முக்கியமாக வந்து ஒரு ஸ்ட்ராபெரி தோட்டத்துக்கு வந்து பேர் போன ஒரு இடம் தான், கலிஃபோர்னியாவில் லாஸ் ஏஞ்சலஸில். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கிங் ஏரியா போய் வண்டியை பார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம உள்ளே போகலாம். அண்ட் நம்ம ஃப்ரெண்ட்ஸ்லாம் நமக்கு முன்னாடியே வந்து நமக்காக இப்போ அங்கே வெயிட்டிங்கில் இருக்காங்க. இப்போ இங்கே என்ன கான்செப்ட்னா, நமக்கு வந்து என்ட்ரி டிக்கெட் தனி, அது இல்லாமல் அங்கே நம்ம என்னென்ன காய்கறி பழம் இதெல்லாம் பறிக்கிறோமோ அங்கே இருக்கிற அந்த டுகோ பாக்ஸில் பேக் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டோன்னா என்ட்ரன்ஸில் வந்து நமக்கு அந்த ஃப்ரூட்ஸ், அந்த வெஜிடபிள்ஸ், காய்கறி எல்லாத்தையும் வெயிட் போட்டு பார்த்துட்டு அதுக்கு என்ன ரேட்டோ அது நமக்கு வந்து பே பண்ணிவிட்டு நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிடலாம். ஆனால் கடைகளில் வாங்குகிற விலையை விடவே பார்த்திங்கன்னா இங்கே கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருக்கும். ஏன்னா இவங்களே இங்கே ஃபார்மிங் லேண்டில் ஃப்ரெஷ்ஷாக விளைவிச்சு நமக்கு கொடுக்குறாங்கல்ல, அதனால். இப்போ ஒரு டிக்கெட்டோட விலை பார்த்திங்கன்னா இப்போ மண்டே டு ஃப்ரைடே, அதாவது திங்கள்லேருந்து வெள்ளி வரைக்கும் பார்த்திங்கன்னா $8 தான். இந்தியன் ரேட்டுக்கு ஒரு $700 வரும். சனி ஞாயிறு சாட்டர்டே சண்டேயில் வந்தால் மட்டும் உங்களுக்கு $12 வருது. இந்தியன் ரேட்டுக்கு $1000 வரும். இதே உங்களுக்கு நீங்கள் ஆனுவல் பாஸ், அதாவது வருஷத்துக்கு ஒரு பாஸ்ன்னு டிக்கெட் எடுத்துக்கிட்டிங்கன்னா வருஷம் ஃபுல்லாக எப்போ வேணாலும் வந்துக்கலாம். அது வந்து உங்களுக்கு வந்து சீசன் பாஸ் வந்து பார்த்திங்கன்னா $75, இந்தியன் ரேட்டுக்கு ஒரு $6500 வரும். இப்போ நம்மளை வந்து டிராக்டரில் தான் கூப்பிட்டு போக போகிறாங்க. நம்ம வேணும்னா நடந்து போய்க்கலாம், அது நம்மளோட சாய்ஸ் தான். பட் இங்கே டிராக்டர் வந்து இங்கே எப்போவுமே வந்துகிட்டே இருக்கும். இதுக்கெலாம் நம்ம பே பண்ண தேவையில்லை, இதெல்லாம் ஃப்ரீ தான். நம்ம இதில் ஏறி அழகாக இப்போ நம்ம ஜாலியாக இப்போ நம்ம வந்து இதில் ட்ராவல் பண்ணலாம். இப்போ இப்போ பின்னாடி வருது பார்த்தீங்கன்னா இது வேறு மாதிரி இருக்குது பாருங்கள். அதாச்சும் இதில் வந்து ஒரு நீங்கள் அந்த ரோலர் கோஸ்டரில் வந்து ரெண்டு பேராக உட்காந்து போமே, அந்த டைப்பில் இருக்குது பாருங்கள். இது ஒரு ராட்னம் மாதிரி இருக்குது. இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல பார்க்குறதுக்கு. இங்கே பாரு, டாடா சொல்லு. பாய் சொல்லு டாடி, பாய் சொல்லு. பாய் சொல்லு, ஹாரிசான்டலா எடுங்க. இல்ல பாய் சொல்லு. எடுக்கும் போது எல்லாரும் ஹாய் சொல்லுங்க. வந்து போட்டோவா வீடியோவா? வீடியோ எடுக்கிறேன். பா, யூஎஸில் வந்து டிராக்டரில் போகிறதே ஒரு பெரிய குடுப்பனை தாங்க. அதுவும் இந்த சுற்றி இந்த லொக்கேஷன் பாருங்களேன். ஒரு விவசாய பூமியில் வந்து போகிறது சூப்பராக இருக்குது. ஒரு பக்கம் டிராக்டரில் உழுதுருக்காங்க, இன்னொரு பக்கம் நல்லா பச்சை பசேல்னு இருக்குது. அழகாக வீட்டுக்கு இதில் அப்படியே காரில் போகாமல் இதிலே உட்காந்து போயிட்டாலே ரொம்ப ஜாலியாக இருக்கும் போல் இருக்குது. ஒரு பக்கம் இப்போ சன்ஃப்ளவர் நல்லா தெரியுது பாருங்கள், சூரியகாந்தி அழகாக இருக்குது. இப்போ தாங்க நம்ம மெயினான ஸ்பாட்டுக்கு வந்து இப்போ இறங்க போகிறோம். அதாச்சும் இப்போ நம்ம ஸ்ட்ராபெரி பிக்கிங், ஸ்ட்ராபெரி தோட்டத்துக்கு தான் இப்போ நம்ம வந்திருக்கோம். ஃபஸ்ட்டு டிராக்டரை கொண்டு வந்து இங்கே தான் விடுவாங்க. இனிமே தான் நம்ம 1 by 1 நிறைய இடங்களை பார்க்க போகிறோம். வெறும் ஸ்ட்ராபெரி மட்டும் இல்லை, இன்னும் காய்கறி தோட்டம் இருக்குது, அனிமல்ஸ் இருக்குது. அதெல்லாமே ஒரு பக்கம், பண்ணைகளில் ஆடு, கோழி, வாத்து இதெல்லாமும் ஒரு பக்கம் இருக்கும். ஸோ எல்லாத்தையுமே நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம பார்த்துட்டே போகலாம்.
பண்ணாதான் பறிக்க முடியும். இதுவா நாங்க கழுவி ஒரு சூப்பரான ஸ்பாட். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு நாய்ஸ் பொல்யூஷன், ஒரு பாட்டு சத்தம், அந்த மாதிரிலாம் மியூசிக்கு, வண்டி போகிற இறைச்சல் எதுவுமே இல்லாமல் அப்படியே அமைதியாக இங்கே நான் பேசினேன்னா அப்படியே தூரத்தில் வரைக்கும் பயங்கரமாக கேட்கும். அங்கேருந்து யாராச்சும் பேசினாலும் பயங்கரமாக நல்லா காதில் விழுது. அவ்வளோ சூப்பராக அமைதியான ஒரு இடத்துல அழகாக இந்த மாதிரி ஒரு ஃப்ரூட்ஸு காய்கறிலாம் பறிச்சுட்டு இந்த மாதிரி நல்லா வீட்டு பக்கத்துலேயே இப்படிலாம் இருந்துச்சுன்னா ரொம்ப ஜாலியாக இருக்கும். சூப்பர் பிரத்து. அடா பாவி டேய். இப்போ அந்த ஸ்ட்ராபெரி கலரை பாருங்களேன், பார்க்கவே எவ்வளோ அப்படியே கண்ணை பறிக்கிற மாதிரி இருக்குல்ல. அதுவும் நல்லா எவ்வளோ ரெட்டாக சூப்பராக. பிரத்து கிட்ட வா, பாக்ஸை காட்டு. ஆடா நீ தான்டா என் பையன். கீழே காட்டு. சாப்பிடு. சூப்பர் பிரத்து குட்டி. டேய் ஆன் பண்றேன். ஆன்ல இருக்கா? ஆமா. பிரணிலா முக்கியமாக பார்த்தீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் பறிக்கிறது இங்கேயே சாப்பிட்றது தான் நல்லது. ஏன்னா நீங்கள் அந்த டுகோ பாக்ஸில் எடுத்துகிட்டு போகிறதெல்லாம் தான் உங்களுக்கு அங்கே வெயிங் மிஷினில் வெயிட் போட்டு பார்த்துட்டு உங்களை பே பண்ண சொல்லுவான். ஸோ முடிஞ்ச வரைக்கும் இங்கே நிறைய சாப்பிட்ருங்க, அதுக்கப்புறம் மிச்சத்தை கொண்டு போய் வெயிட் போட்டுக்கலாம். கொஞ்சம் விலைக்கு உள்ள பார்த்தீங்கன்னா தெரியும். பிரணிலா உட்காரு. ஸ்ட்ராபெரிஸ் பார்த்தீங்கன்னா ஒன்று நல்லா அவ்வளோ பெருசாக வந்திருக்குங்க. ஒரு சிலது தான் குட்டியாக இருக்குது, மற்றதெல்லாம் ரொம்ப பெருசாக இருக்குது. அதுவும் ஒன்று கூட பார்த்தீங்கன்னா ஒரு தூசு தும்பு அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை, அப்படியே க்ளீனாக இருக்குது. நான் கூட வந்து ஃபஸ்ட்டு வாஷ் பண்ணிவிட்டு சாப்பிட்ணுன்னு தான் இருந்தேன். பட் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பறிக்கிற எல்லாத்தையுமே வந்து வாஷ் பண்ணிகிட்டே இருக்க முடியாது இந்த இடத்துல. அதே சமயம் எந்த ஒரு டஸ்ட்டிலேருந்து எதுவுமே கிடையாது. அண்ட் நீங்கள் பறிக்கிறத அப்படியே நல்லா எடுத்து சாப்பிடலாம். சொல்லுங்க, இங்க பாருங்க. ஹாய் ஹாய் காட்டுங்க. ஹாய் சொல்லுங்க ரெண்டு பேரும். ஹாய். குழந்தையோட ட்ரெஸ் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு ஸ்ட்ராபெரி தூரத்தில் குட்டியாக நடந்து போனால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தாங்க இங்கே எல்லோரும் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள். அதாச்சும் அவளோட ட்ரெஸ் எப்படின்னா கீழே ரெட்டு, கேப் வந்து க்ரீன் கலருனவே இப்போ கரெக்டாக ஸ்ட்ராபெரியோட ட்ரெஸ்ஸு. அந்த கலர் பார்த்திங்கன்னா மேலே கலர் பச்சையில் வந்து கீழே ரெட்டில் வர மாதிரி. அதுவும் நானும் அவ்வளோ எதேச்சியாக போட்டது, பட் சேர்ந்து ஒன்றா பிளான் பண்ணி போட்ட மாதிரி அமைஞ்சிடுச்சு. இங்கே சுற்றி இருக்கிறவங்கெல்லாம் எல்லாருமே நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் தான். எல்லோரும் ஒவ்வொருத்தராக அவங்களோட பசங்களை கூட்டிகிட்டு வந்துட்டுருக்காங்க. ஸோ கிட்ஸ் எல்லாம் ஒரு பக்கம் ஜாலியாக ப்ளே பண்ண போயிட்டாங்க. அதே சமயம் இந்த இடம் ரொம்ப ரொம்ப சேஃபானதும் கூட, பயமே இல்லை. நம்ம முகமே தெரியல, கூலர் போட் இல்ல. இப்போ ஜூம் வெப்ப எல்லாருக்கும், கவலைப்படாதீங்க. அண்ணா இத கையில டப்பாவை காட்டிக்கோங்க அப்படியே. எடுத்துக்கோங்க. ஓகே தான். அருமையா இருக்கப்பா. ஆமா போட்டோ. ஐயோ என்ன பண்றது தெரியலையே. அருமையான தூக்கி காமிச்சறவா சாமிங்க எல்லாரும். ஓகே பேசிருச்சு. கேஷுவலா ரெக்கார்ட் பண்ணிடுங்க. கேஷுவல் எல்லாரும் வீடியோ அப்படியே ரெக்கார்டிங் பண்ணுங்க எல்லாரும். இப்போ வந்து அருள் ஹாய் சொல்லு. ஹாஃப் ஹார்ட் நீங்க யாராவது ஒரு ஹாஃப் வைங்க என் கை கூட. ஐயோ நான் இப்படி வேணா வைக்கலாம்.
வெறும் காலிஃப்ளவர் மட்டும் எடுத்துக்கோ. தள்ளுங்க. எங்க இருக்கு? அது எப்படி புடுங்கணும்? இங்க ஒண்ணு இருக்கு பாரு இந்த இடத்துல. ஆமா எல்லா கலர்ஸும் எல்லோ கலர்ல இருக்கா? பீச்ல இருக்க இலைய கட் பண்ணிட்டு எடுக்கணும். ஆமா. இல்லனா எடுத்துட்டு இலைய கட் பண்ணணும். அப்படியே புடுங்கி தான் எடுக்கணும். வேற வேளை புடுங்கி தான் எடுக்கணும். வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். ஆமா இது அது கவர் எடுத்துட்டு. சரி, எல்லாம் ஓகே. இந்த இடத்துக்கு வந்து எதனால் வந்து அண்டர்வுட் ஃபேமிலி ஃபார்ம்ஸ் அப்படின்னு வந்துச்சுன்னு தெரியுமா? ஏன்னா இதோட ஃபவுண்டர் பேர் வந்து பார்த்திங்கன்னா கிரெய்க் அண்டர்வுட். இவர் தான் வந்து 1980 வந்து இந்த ஃபார்மிங் லேண்ட் வந்து ஆரம்பித்தார். ஃபஸ்ட்டு ஒரு 5 ஏக்கரில் வச்சு தான் ஆரம்பித்தார். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகி இப்போ வந்து ஒரு 200 ஏக்கரில் வந்து இந்த ஃபார்ம் லேண்ட் இருக்குங்க. இப்போ நம்பவே முடியலல்ல. இந்த கண்ணு கெட்டுற தூரம் வரைக்கும் ஃபுல்லாகவே வந்து இதில் கவரான ஸ்பாட் தான். டோட்டலாக 200 ஏக்கரில் இருக்குங்க இப்போ இது. ஸோ ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா இப்போ பீன்ஸ் வந்து இப்போ பறிச்சிட்ருக்காங்க குட்டி பசங்கள்லாம். ஸோ பசங்கக்கிட்டேயும் கொடுத்து நம்ம பறிக்க சொல்லல. அவங்களுக்கு வந்து நடுவில் எங்கேயாவது இந்த பூச்சி வருமா அந்த மாதிரி ஒரு பயம்லாம் ஒன்றுமே கிடையாது. இப்போ ஸ்ட்ராபெரி கூட பார்த்திங்கன்னா பறிச்சிட்ருக்க வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. ஸோ குழந்தைங்களே பார்த்திங்கன்னா பாப்பாவே அழகாக இப்போ எல்லாத்தையுமே வந்து பறிக்க ஆரம்பிச்சிட்டு இருந்தா. நான் ஸ்டார்டிங்கில் பயந்தேன், ஆனால் எந்த இடத்துலையுமே ஒரு பூச்சி இந்த ஏதாவது பயமாவோ எதுவுமே கிடையாது. ஸோ தைரியமாக இதுங்களை உள்ளே வந்து செடிங்களுக்கு நடுவில் அனுப்பலாம் குழந்தைங்கள. ஸோ இதில் இருக்க காய்கறியே பார்த்தீங்கன்னா நான் புதுசாக இந்த காய் நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வாங்குகிறேன் இவங்க சொன்னதுனால. இப்போ பார்க்குறீங்க பாருங்கள், இந்த ஒரு ஸ்ட்ராலர் இது வந்து இங்கே ஃபார்மிங்கில் இங்கே கொடுக்கறது. அதாவது ஸ்ட்ராலர் இல்லாமல் வரவங்களுக்கு நான் வந்து வெயிட்லாம் வச்சுருக்கேன் தள்ளிட்டு போனோம் அப்படின்னா அவங்களுக்கு தனியாக அந்த மாதிரி ஒரு கார்ட் ஒன்று கொடுத்துருவாங்க. அதில் குழந்தைங்களே உட்கார வச்சுட்டு தேவையான ஐட்டம்ஸும் வாங்கி நம்ம அழகாக அதில் தள்ளிட்டு போகலாம். கவி போதுமா? இல்ல நீங்க என்னென்ன காய் அதுல போடுவீங்கன்னு சொல்லுங்க. நாங்களா வாழைக்காய் பாருங்க. ஹாய் உமா இங்க பாருங்க எக்ஸ்பிரஷன்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ரெஸ்ட் ஏரியா மாதிரிங்க. இப்போ நம்ம வெயிலில் தானே எல்லாம் பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ இந்த ரெஸ்ட் ஏரியா எப்படி இருக்குன்னா, ஜஸ்ட் இப்போ நம்ம ஊரில் ஒரு பந்தல் போட்டு ஒரு வைக்கோல்லாம் போட்டு வச்சுருந்தா எப்படி இருக்கும் பாருங்கள். அப்படியே அந்த ஒரு மண் வாசனை அந்த மாட்டு தொழுவத்துலலாம் இருக்கும்போது நமக்கு ஒரு ஃபீல் எப்படி கிடைக்கும் பார்த்தீங்களா? அந்த மாதிரி இருக்க மேலே ஒரு சீலிங் வச்சு கீழே அந்த வைக்கோல் போரில் வச்சு உட்கார்றதுக்கு அழகாக அதில் சீட்டிங் மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க. அதை பாருங்கள் எவ்வளோ சில்லுன்னு இருக்குது இந்த இடத்துல. இங்கே கொஞ்சம் கூல் ட்ரிங்க்ஸ்லாம் கூட தனியாக வச்சுருக்காங்க. பட் நம்ம வந்து ஃப்ரூட்ஸு இதெல்லாம் நம்ம இப்போ சாப்பிட்டுக்கலாம். இப்போ நாங்கள் வாங்கின காய் பாருங்கன்னா அந்த zucchini, அப்புறம் இந்த ஸ்குவாஷு, அப்புறம் கொஞ்சம் பீன்ஸ் கொஞ்சம் எடுத்திருக்கோம். ஸோ ஸ்ட்ராபெரி கொஞ்சம் எடுத்திருக்கோம். ஸோ இந்த மாதிரி ஒரு சில அப்புறம் காலிஃப்ளவரும் ஒன்று எடுத்திருக்கோம். ஸோ இந்த மாதிரி தான் இப்போ நமக்கு வந்து இவ்வளோ வெஜிடபிள்ஸ் இப்போ நமக்கு கிடச்சிருக்கு. இப்போ தேனி வேறு இருக்குது. இந்த சன்ஃப்ளவரில் கிட்ட போவே பயமாக இருக்குது. ஸோ எல்லாருக்குமே இப்போ ரொம்ப பசி வர ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ லஞ்ச் பீரியட் இப்போ எங்களுக்கு. ஸோ லஞ்ச் சாப்பிட்றதுக்கு இப்போ நாங்கள் வந்து ஒரு இடத்துல வந்து இப்போ நாங்கள் உட்காந்துருக்கோம். ஸோ கொண்டு வந்த லஞ்ச் எல்லோரும் ஒவ்வொருத்தர் வந்து ஒரு சில ஐட்டம்ஸ் வீட்டிலேருந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். ஸோ இப்போ எதுக்கும் யூஸ் ஆகட்டுமேனு ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸும் கொஞ்சம் ஒரே ஒரு செட்டு மட்டும் வாங்கிக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா புளியோதரை, ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ், அப்புறம் நம்ம வீட்டிலேருந்து நம்ம டொமேட்டோ ரைஸ் கொண்டு வந்திருந்தோம். இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. பட்டாணி புலாவ் இருக்கு. கொஞ்சம் கேட்டா எங்க புல்லு தானே அது, புல் தானே இது கீழே இருக்கிறது. பிரணிலா இங்க பாரு, அங்க யாருமே இல்ல. அங்க பாரு, இங்க வா.
வெரி நைஸ். இது பார்த்தீங்கன்னா டக்குன்னு நம்ம ஊரில் வந்து கொஞ்சம் இந்த ஈமு கோழின்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி ஒரு டைப்பில் தெரியுது. ஆனால் அதே சமயம் வந்து இது கொஞ்சம் கிட்ட க்ளோஸாக போகாமல் தூரத்தில் இருக்கணும்னு தான் போர்ட்லேயே போட்டிருக்காங்க. இதுங்கெல்லாம் வந்து நம்மளை கடித்தாலும் கடிக்க சான்ஸ் இருக்குன்னு அவனாவே வந்து போட்டு விட்டுருக்காங்க வார்னிங்காக நம்மளுக்காக. அது உடம்பே இப்போ நம்ம வந்து ஆடெல்லாம் பார்க்குறதுக்கு இந்த பக்கம் வந்திருக்கோம். பட் நம்ம ஊர் ஆடுங்களுக்கும் இதுங்களுக்கும் பார்த்திங்கன்னா நம்ம ஊரில் இருக்க ஆடு எப்படி இருக்குன்னா ஹைட்டாக இருக்கும், ஆனால் கொஞ்சம் ஒல்லியாக இருக்கும். பட் இதுங்களெல்லாம் பார்த்தா எப்படி இருக்குன்னா உயரம் கம்மியாக இருக்குது, ஆனால் உடம்பு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெருசாக இருக்குது. ஸோ நம்ம ஊர் ஆட்டுக்கும் இதுக்குமே கொஞ்சம் வித்தியாசங்கள் நிறைய தெரியுது. அடுத்து இப்போ நம்ம வந்து கோழி பண்ணைக்கு வந்திருக்கோம். ஆடு முடிச்சாச்சு. இப்போ நம்ம வந்து கோழி பார்க்க வந்திருக்கோம். கோழியுமே பார்த்திங்கன்னா ஒன்று நல்லா ஹைப்ரிட்டாக இருக்குதுங்க. நல்லா குண்டு குண்டாக நல்லா பெருசாக இருக்குது. ஆனால் நமக்கு இந்த பவுல்ட்ரி செக்ஷன் பக்கம் போகணுன்னாலே லைட்டாக கொஞ்சம் பயமாக இருக்கும். நான் கொஞ்சம் தள்ளி தான் நிற்பேன் எப்போவுமே இந்த மாதிரி இடத்துக்கு வந்தால். திரும்ப சத்தம் கேட்ட திறக்கம் பாரு. நம்ம எதாவது பேச திரும்ப திறக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா டக் ஃபீடிங்க்கு தாங்க வந்திருக்கோம். இது எப்படின்னா அவங்களாவே ஒரு சில தானியம் போல் கொடுப்பாங்க. நம்ம வந்து வாத்துங்களுக்கு வந்து அழகாக வந்து ஊட்டி விடலாம். நம்ம வந்து ஒன்று கீழே போட்டலாமோ இல்லை கையில் வச்சு காட்டி அதுங்களை வாய் வச்சு சாப்பிட்ற மாதிரி ஊட்டியும் விடலாம். ஆனால் பார்த்தா எல்லா வாத்தும் ஒரே கலரில் தெரியுது. இப்போ திரும்ப வந்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரோடையும் சேர்ந்து டிராக்டரில் போகணுன்னு ஆசைப்பட்டோம். அப்போ நம்ம ஃபஸ்ட்டு தனியாக வந்துட்டோம். அப்போ எல்லோரும் ஆல்ரெடி சீக்கிரம் வந்ததுனால இப்போ திரும்ப எல்லாரோட சேர்ந்து ஒரு ரைடு இதில் போகலான்னு முடிவு பண்ணியிருக்கோம். இவனை பார்த்தா ஷேர் ஓட்ட மாதிரி ஃபுல்லாக லோட் பண்ணி தான் எடுப்பான் போல். அங்கே பார்த்தீங்களா குதிரை ஓட்டுது பாருங்க. ஸோ இவன் எப்போ எடுப்பான்னு தெரியல. எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நமக்கு முன்னாடி போகிற ரைடு பாருங்கள், அதுவும் சூப்பராக இல்லை பார்க்குறதுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் எதிர்பார்க்காத ஒரு வியூ எங்களுக்கு கிடச்சிருக்கு. எங்களோட ஃப்ரெண்டு சஸ்பென்ஸாக எங்களை அப்படியே வீடியோ ரெக்கார்டிங் பண்ணிகிட்ருக்காரு. இது வந்து முயல். இப்போ வந்து பேர்ட் ஷோ வச்சுருக்காங்க. இது வந்து பெரிய லெவலில் கிடையாது, ஜஸ்ட்டு கிட்ஸ்க்கு ஒரு என்டர்டெய்னிங்காக இருக்குன்றதுக்காக தான் இங்கே வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். இது ஒரு நார்மலான ஒரு பேர்ட் ஷோ தான். கை காட்டுங்க வீடியோ கை காட்டுங்க. சூப்பர். இப்போ 2 வெள்ளை வாத்து வந்து பார்த்தீங்கன்னா கூண்டு எதுவுமே இல்லாமல் வெளியவே அப்படியே அழகாக தனியாக நிற்குதுங்க. சரி, ஓகே. இப்போ நெக்ஸ்ட்டு குட்டி குழந்தைங்களுக்கு உண்டான ஒரு ரைடு. இது வந்து ஜஸ்ட் ஒரு 2-3 ரைடு வச்சுருக்கான் குழந்தைங்களுக்கு. இதுக்கும் வந்து சும்மா கம்மியான டிக்கெட் தான், ரொம்ப ரொம்ப கம்மியான காசு தான் அந்த டிக்கெட்ஸ் இதுங்களுக்கு.
பட் ஓகே, இவங்களுக்கு இது வந்து ஒரு ஃபன்னாக ஜாலியாக இருக்கும். பெரியவங்க போக முடியாது, பட் குட்டி குழந்தைங்களுக்கு இது நல்லாயிருக்கும். மிக்சிங் எடுக்கிறேன் இப்போ. பேக்கிங்கோட உமா எல்லாத்தையும் கரெக்டாக எடுத்துறதுக்கு பாருங்க. காஃபி தூள் அப்படின்றது ஃப்ளாஸ்கில் பால். இப்போ நமக்கு இப்போ காஃபி டைம் வந்துடுச்சு இப்போ. ஸோ காஃபி குடிச்சிட்டோன்னா அதுக்கப்புறம் சீக்கிரமாக நம்ம இப்போ கிளம்ப வேண்டியது தான். டைமும் வேறு ஆயிடுச்சு. அண்ட் இங்கேருந்து ஒரு 1 hour டிரைவ் ஆகும் வீட்டுக்கு போகிறதுக்கு. இப்போ வாங்கிட்டு வந்த வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா இங்கே வெயிட் போட்டு அதுக்குண்டான காசை பே பண்ணிவிட்டு ரிட்டன் இப்போ வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறோங்க. அதே சமயம் இப்போ நம்ம இங்கே தேங்காய்லாம் கூட இங்கே நிறைய இங்கே எக்ஸ்ட்ரா வச்சுருக்கான். வேணும்னா வாங்கிக்கலாம், நம்ம சாய்ஸ் தான். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். அண்ட் வீடியோ உங்களுக்கு இது பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பாய் பாய்.